வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எங்கே வந்துக்கிறோன்னு சொன்னால் ஹந்தானில் இருக்கிற இன்டர்னல் பேர்ட்ஸ் பார்க். ஸோ இப்போ தான் என்டர் ஆகிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் டிக்கெட் எடுக்கலை, எவ்வளோன்னு தெரியாது. ஸோ கைஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு போக போக vlog கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், என்ட்ரன்ஸ் வந்து ஒருத்தருக்கு வந்து 700 ரூபா, பெரியவங்க ஒருத்தருக்கு 700 ரூபா. ஸோ 2 பேருக்கு வந்து 1400 ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை, சின்ன பிள்ளைன்னு சொன்னால் 4 வயசுக்கும் 12 வயசுக்கும் உட்பட்டவங்களுக்கு வந்து 400 ரூபா. ஸோ 3 வயசு 3.5 வயசு 4 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு சல் இல்லை, ஃப்ரீ. ஸோ மேப் கொண்டு போட்டிக்கிறாங்க. இன்றைக்கி கெஃபட்டேரியா ஒண்டிக்குது. ஸோ எங்களுக்கு உட்காந்து சாப்பிட செய்யலாம் செய்யலும். என்ன பேரில் அடிச்சு இல்லை அந்த நாலு. ஸோ இந்த கெஃபட்டேரியா தாண்டி தான் போகணும். இந்த கெஃபட்டேரியா தாண்டி கெஃபட்டேரியாக்குள்ளுக்கால தான் மேலே ஏறணும், ரோட்டுக்கு போகணும். கம். ஸோ கெஃபட்டேரியா உள்ளுக்கால மேலே ஏறணும். ஏறினா பேர்ட் பேரடைஸ், கிட்ஸ் பார்க், நேச்சர் வாக் 3 இருக்குது. முதல்ல ஒரு கிளி, சோப்பு கலர் லேகி. ஓ ஃபுல்லாக காட்டுக்குள்ளே தான் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க இதை. நோ ஸ்டடி தான். ஐஸ்கிரீம் மாதிரி 3 கலரில் இருக்குது, புரோட்டன் நட் மாதிரி. குடையாக டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க. ஓ කැමති පිච්චයක් ගන්න. එකත් හරි. ඒක මිස්නේ. ஸோ ஷூட்டிங் ரேஞ்சுக்கு போனால் அன்றைக்கி 3 ஷாட்ஸ் 200 ருபீஸ். ஸோ 2 ஷாட் அக்யூரேட்டாக பட்டுச்சு டார்கெட்டுக்கு. கடைசி ஒரு ஷாட் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் போகிறோம் வாட்டர் ஃபால் ஏரியாவுக்கு போகிறோம். நான் போய்ட்டு ப்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். அதை கடிச்சு தின்றாதீங்க.
இதுதான் வாட்டர் ஃபால் ஏரியா. ஸோ இந்த பேர்ட் பார்க் வந்து டோட்டலாகவே ஒரு காட்டுக்குள்ளே தான் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னும் பில்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் சரியாக செஞ்சு முடியலை. ஸோ இது வந்து நேச்சர் வாக் இப்படி தான் இருக்குது 2 பக்கம். வரேன். ஸோ இன்னும் பில்ட் பண்ணலை, இன்னும் பில்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு 1 இயர், மேக்ஸிமம் 1 இயரில் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ பிக் வீல் சீக்கிண்டு போட்டிருந்தாங்க. மற்றது வந்து என்னது யாரோ தானே அக்வாரியம் இருந்துச்சு, அக்வாரியம் இல்லை, அது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. பிக் வீல்ஸ் க்ளோஸ் பண்ணியிருக்குது. ஸோ மற்றது இன்னும் இந்த அது என்ன சொல்கிறது, எரோ தானே, எரோ ஷூட்டிங்கு, எரோ ஷூட்டிங் அது மாதிரி ஒன்று இருந்துச்சு. அந்த இது என்னது வில்லம்பு. ஸோ அதில் இருந்தது, அதெல்லாம் க்ளோஸ். நான் அப்போ அப்படி எல்லாம் மீன்ஸ் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னொரு 1 இயர், மேக்ஸிமம் 1 இயர் போணுச்சுன்னா எல்லாம் செஞ்சுருவாங்க. செஞ்சு அப்புறம் கம்ப்ளீட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் பில்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நல்லா இங்கே பார்க்குறதுக்கு. ஒருத்தருக்கு 600 rupees டிக்கெட். ஸோ 2 பேருக்கு வந்து 1200. ஏஜ் 3க்கு கீழே சின்ன பிள்ளைகள் கிட்ஸுக்கு வந்து டிக்கெட் கிடையாது. ஏஜ் 4க்கு மேலே, ஏஜ் 12க்கு கீழே வந்து 400 rupees டிக்கெட் கிட்ஸுக்கு. ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ நான் 1 இயரில் ஃபினிஷ் ஆகிருன்னு நினைக்கிறேன். ஹார்ஸ் ரைட் பண்ணுறதுக்கு வந்து 500 ரூபா. சின்ன பிள்ளையோண்ட கூட்டிகிட்டு வந்து போவேலும் சரி ஆக்களுக்கு. ஓகே கைஸ், எங்களோட பேர்ட் பார்க் vlog கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதோட நான் vlog எண்ட் பண்ணி கொடுறேன். See you on next vlog.